வணக்கம். இன்றைய கவிதையின் தலைப்பு மீண்டும் எழுகிறேன். மின்னலே, உன் கூர்மை கண்களால் என் உயிரை கிழி. ஆனால் என் நிழல் கூட உன்னை விட உயரமாய் நிமிரும் ஒரு நாள். காற்றே, உன் சீற்றத்தை காட்டு. மணலை வாரி போட்டு என் காலடி தடத்தை மணற்பரப்பில் புதைத்தாலும் என் நெஞ்சத்தில் நாகரிகத்தின் நதி பொங்கும். உன் பாடல்களின் வரிகளை என் வாயில் திணிக்க முயற்சித்தாய். சுவடுகளில் என் பெயரை சுட்டெரிக்க முனைந்தாய். ஆனால் என் சிரிப்பு கற்களையும் கனவாக்கும் காவியம். சங்குகளில் அடைத்தாலும் என் குரல் பூமியை பிளக்கிறது. சூறாவளியின் கோபம் போல் மலைகளின் மடியில் இருந்து எழுந்து ஆழியின் கருப்பையிலேயே போரிடும் அலைகளாய் உருவெடுக்கிறது. என் இதயம் ஒரு பறை, அதன் ஒவ்வொரு அடியிலும் வெடிக்கும் தாளம். உன் சிறைகளில் இருப்பினும் என் ஆவி வானம்பாடியாய் விடுதலை பாடுகிறது. கல்லறைகளில் என் பெயரை புதைத்தாலும் என் குரல் கடல் அலைகளாய் உன் காதுகளை அரிக்கும். மழை துளியை விட மெல்லியதாய் இருந்தாலும் என் கண்ணீர் பூமியை புனையும் நதியாக்கும். என் வேர்களுக்கு பாறையை பிளக்கும் வீரியம் உண்டு. கடல் முழக்கம் போல் என் குரல், மரணத்தின் வாயிலில் நின்று பாடும் குயில். என் ஒவ்வொரு வேரும் ஒரு கதை. சூறாவளியில் சிக்கிய மரமல்ல நான். கடலின் ஆழத்தில் பிறந்து நட்சத்திரங்களின் நடனத்தை கற்றவன். என் கால்கள் சங்கிலியால் கட்டப்பட்டாலும் என் கண்கள் கருணையின் கதிரவனை தொடுகின்றன. சரித்திரம் என்னை இரவின் குழந்தை என்று எழுதினால் நான் அதன் பக்கங்களை கிழித்து புதிய விடியலின் மஞ்சள் ஓவியத்தை தீட்டுகிறேன். என் அன்பின் மந்திர குரல் பாலைவனத்தை உயிர் பெற்று பூக்கும் சோலைவனமாக மாற்றும். என்னை தாழ்த்தினாலும் என் பெயரை நெருப்பில் எழுதினாலும் என் வேர்கள் பாறைகளுக்கு அடியில் பாய்ந்துவிடும். மழைத்துளி எனச் சிறிதாயிருப்பினும் என் விடுதலையின் புயல் உலகை அச்சம் கொள்ள வைக்கும். மீண்டும் எழுகிறேன் என்று என் ஆன்மா கூவிய போது கடல்கள் தலைவணங்க, மலைகள் பின்னணியாய் நின்றன. என் ஒவ்வொரு முழங்கையும் ஒரு புரட்சி, ஒவ்வொரு மௌனமும் ஒரு புதிய ஞான கீதம். என்னை அழிக்க வந்த வெள்ளத்தில் நான் தான் கட்டி எழுப்புவேன் ஒரு மரகதத் தீவை. இரவின் ஓலங்களை விளக்க இங்கு நான் தான் காலையின் முதல் ஒளி. ஆக்கம் ஆதித் சக்திவேல். மிக்க நன்றி.